டாக்டர் பிஆர் மாடியா வரப்போற மாடு தமிழ்நாட்டின் தலைவர் ஜல்லிக்கட்டு தலைவர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு தலைவர் டாக்டர் பிஆர் மாடு ஏறிப்பாரு நிலவரப்பட்டு ஜல்லிக்கட்டு பிஆரா நிலவரப்பட்டு ஜல்லிக்கட்டு பிஆரா ஏறிக்கு ராஜா எப்பா சோர்க்கட்ட கொஞ்சம் தண்ணி ஏத்தக்காரன் கழிவிட போ பின்னாடி போ இன்னொரு 5 மணி பின்னாடி போ பிஆர் தானி மாடு பிஆர் மாடு தானிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு தலைவர் டாக்டர் பிஆர் மாடு கட்டு மரத்தை கட்டு ஏறிப்பாரு நிலவரப்பட்டு ஜல்லிக்கட்டா பிஆரா தொட்டுப்பாரு தட்டிப்பாரு ஏறிப்பாரு அட்ரஸ் அக்கா அஜால்ட்ட நிக்காத அட்ரஸ் அக்கா ஜோரா போதே பிஆர் தமிழ்நாட்டுல பிஆர்